ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்லணையில் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. அதே இடத்துலையே மீனை பிடிச்சி அங்கேயே அலசுகிறாங்க. நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ குட்டி குட்டி மீனாக இருக்குதுன்னு பாருங்கள். அதே இடத்துல சமைச்சு தராங்க. நெத்திலி 160 ரூபா. இப்போ பாருங்கள், கேசரி பவுடரை போட்டு நல்லா செக்கச்சவேர்னு வறுத்து வச்சுருக்காங்க. நான் ஸ்கூலுக்கு போனோன்னே போய் நல்லா வாங்கி சாப்பிட்ருக்காங்க. நீங்கள் பாருங்களேன், இப்போ நல்லா நியூஸ் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே இலை வச்சு போட்டு தராங்க. இப்போ பாருங்கள், எம்ஜிஆர் சிலை வாங்குறாங்க. வேண்டாம், அதை ஏங்கா மடித்து தரீங்க? திங்க தானே போகிறோம். இப்போ பாருங்கள், என்னை விட்டுட்டு எப்படி சாப்பிட்றாருன்னு பாருங்கள். நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன், அதுக்கப்புறம் போய் சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். நல்ல